ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சன் டைரக்ட் HD செட்டாப் பாக்ஸ் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸை கையில் எடுக்கலாம். பாருங்கள், பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக் கவர் போட்டு. ஸோ ஏன்னா எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் கஸ்டமர் கையில் போய் சேரணுன்றது தான் அவங்களோட நோக்கம். அதுக்காக தான் நல்லா பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக் கவரில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்டில் USB போர்ட் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, சன் டைரக்ட் HDன் லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்கோட்ஸ் கொடுத்துருக்காங்க, செட்டாப் பாக்ஸோட நம்பர் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஆண்டனா இன்செர்ட் கொடுத்துருக்காங்க, HDMI போர்ட் கொடுத்துருக்காங்க, AV போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாக்ஸில். இந்த சைடு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் பாக்ஸ் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு அட்டை மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்பெனி பிராண்ட், சன் டைரக்ட் கம்பெனி பிராண்ட் HDMI கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நல்லாயிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி வெளியில் வாங்க முடியாது. அதுவும் நல்லா கொடுத்துருக்காங்க. பக்காவாக அந்த கவர் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கம்பெனி பிராண்டு தான். இந்த மாதிரி வெளியில் ஸ்பேர் வாங்க முடியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனி பிராண்ட். இது ஸ்பேர் வாங்க முடியாது, ஒன்லி கம்பெனி மட்டும்தான். ஸோ அதுவும் நல்லா தான் இருக்குது. எல்லா பாக்ஸ்லையும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது ரிமோட்டில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக. இதுவும் நல்லா இருக்குது, நல்லா பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ரிமோட். ஸோ ரிமோட் ரொம்ப ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்கும் கவர் போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சர்வீஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சன் டைரக்ட் பொறுத்தளவுக்கு ஒரு ரிமோட், ஒரு பவர் அடாப்டர், ஒரு செட்டாப் பாக்ஸ், ஒரு HDMI கேபிள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திங்க.